students, today I am going to teach exercise 1.2 some important concepts. First one, constant and variables. What is constant means? A quantity remains unaltered throughout a mathematical process is called constant. And what is variable means? A quantity varies in mathematical process is called variable. For example, see here, area equal to half BH. This is area for triangle formula. Given is base and height given means you can use this formula. Capital A, just I denoted area, which is equal to half B into H. In this case, you can take half is constant because this constant is remains unaltered throughout the mathematical process. In the half other marve marad. So that is called constant. But a quantity varies in mathematical process. But base height to mariter triangle purte. So in the base height to mara area maru. Therefore, base height to independent variables. Area in the capital A is dependent variable. Marudi ulgaru soda nala governing. Half is constant. B, H, A. This is variables because in the moon may change. Some of the mariter. And in the B and H on the independent variable. This is the number one put area find manla. But if you go to numbers, this change is the area change. Avu. So, this is the two base. This is the dependent variable. That is base, yu, height, dependent area. Area, capital A is called dependent variable. That is the paragraph kanga, students. Next, another one important concept is, here see here, x plus y equal to 1. This is one equation. Which one is independent? Kekaranga? Yes, sir, abdin sonna, inge 1 is constant. That is very clear. But, x வந்து independent-ஆ இல்ல dependent-ஆ y வந்து independent-ஆ இல்ல dependent-ஆ that is situation உங்களுக்கு சம்ஸ்ல எப்படி வருதோ situation அதுக்கு தன்மை நீங்க எதை வேணா எடுத்துக்கலாம் that is the concept for this one so அப்படி ஒரு விஷயமும் maxல இருக்குங்கிறதுக்காக இந்த எக்ஸாம்பிள் எக்ஸ்ட்ரா கொடுத்திருக்காங்க students now students see here area of rectangle formula a equal to l into b area of circle formula a equal to pi r square volume of cuboid formula V equal to LBH. Here, in this first case, L and B variables, A also variable, but L and B independent variable, area capital A is dependent variable. In second case, R squared is variable, R is variable, and capital A also variable, but pi is called constant. But these two are variable, but particularly R is called independent variable. Capital A is called dependent variable. Very simple. Here also L, B, H, V, these all are called variables. But L, B, H are called independent variable. Volume is called dependent variable. So this is very one important concept about constants and variables. Students, now I am going to explain intervals concept. Before intervals concept, you have to know about number line. See, this is number line, you know very well. So, in the number line, pathinga minus infinity to plus infinity nama denote pannuvom because numbers going to infinite. Plus side also and negative side also. We know 0 is center and you equal distance la plus 1 in the pakkam odu right side la pogum and minus 1 left side la pogum. Right side la number poga poga value increase aite pogum. We know very well. Left side la value vara vara value decrease aite pogum. So, we know this concept also. And 0 and 1 kadaila infinite numbers irukku. We know. In between any two numbers, it has infinite numbers in number line. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப 0 அப்படிங்கற ஒரு நம்பரை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மார்க் பண்ணி காட்டுற நம்பர் லைன்ல நாம பாயிண்ட் யூஸ் பண்ணுவோம். That is one important concept. See here, sir, 0 இருக்குன்னு சொல்றதுக்கு நான் இந்த இடத்துல ஒரு பாயிண்ட மார்க் பண்ணி காட்டுறேன். This is point. So number denote பண்றதுக்கு பாயிண்ட் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கறத இந்த பாராகிராஃப்ல அவங்க சொல்ல வராங்க. So where is the 0 அப்படினு மென்ஷன் பண்றதுக்கு நம்பர் லைன்ல இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் சின்ன பாயிண்ட் யூஸ் பண்ணிக்கலாம் 1 நான் மென்ஷன் பண்றதுக்கு இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் யூஸ் பண்ணிக்கலாம் சோ நீங்க பாயிண்ட் அந்த நம்பர் லைனை போட்டாவே தட் இஸ் கால்ட் ஒன் நம்பர் தட்ஸ் ஆல் அந்த நம்பர் எங்க இருக்குன்னு டினோட் பண்ணி காட்டுறீங்க தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட் இன் நம்பர் லைன் வி நோ வெரி வெல் அதாவது இந்த ரெண்டு நம்பர் கம்பேர் பண்ணா திஸ் நம்பர் இஸ் கிரேட்டர் வேல்யூ திஸ் நம்பர் இஸ் லெஸ் வேல்யூ ஆல்வேஸ் ரைட் சைடுல இருக்கிற வேல்யூ கிரேட்டரா இருக்கும் லெஃப்ட் சைடுல வேல்யூ லெஸ்ஸா இருக்கும் அப்படிங்கிற கான்செப்ட் தான் இந்த பேராகிராஃப் கொடுத்துருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் நெக்ஸ்ட் So students, இப்போ செட்ஸ் அப்படின்னா நம்மளுக்கு என்னன்னு ஆல்ரெடி நல்லாவே தெரியும் செட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபார் எக்ஸாம்பிள் நேச்சுரல் நம்பர் செட் எடுத்துட்டோம்னு சொன்னா இட் இஸ் 1, 2, 3, டாட் டாட்
இது செட்ஸ், இது வந்து இன்டர்வல்ஸ் கிடையாது. இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ண போறது அபவுட் இன்டர்வல்ஸ். சி ஹியர், திஸ் இஸ் ஒன்லி செட்ஸ். செட் ஆஃப் ஆல் நேச்சுரல் நம்பர், செட் ஆஃப் நான் நெகட்டிவ் இன்டிஜர்ஸ், செட் ஆஃப் ஆல் ஆட் இன்டிஜர்ஸ், செட் ஆஃப் ஆல் ஈவன் இன்டிஜர்ஸ், செட் ஆஃப் ஆல் பிரைம் நம்பர்ஸ் ஆர் நாட் இன்டர்வல்ஸ். திஸ் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் இன்டர்வல்ஸ் கிடையாது, இதெல்லாம் ஜஸ்ட் செட் ஆஃப் நம்பர்ஸ். சார் அப்ப எது சார் இன்டர்வல்ஸ்னா, சி ஹியர் ஃபோர் எக்ஸாம்பிள்ஸ் ஆர் தேர். செட் ஆஃப் ஆல் ரியல் நம்பர்ஸ் கிரேட்டர் தென் ஜீரோ, தட் இஸ் கிரேட்டர் தென் ஜீரோ அப்படின்னு சொன்னா மேத்தமெட்டிக்கலா நீங்க திஸ் கால்டு, திஸ் இஸ் கால்டு ஓபன் பிராக்கெட், திஸ் இஸ் கால்டு க்ளோஸ்டு பிராக்கெட். இது வந்து ஓபன் பிராக்கெட் சொல்லுவாங்க, இது க்ளோஸ்டு பிராக்கெட் சொல்லுவாங்க. இதோட மீனிங் என்ன அப்படிங்கறது இப்ப பார்க்க போறோம் டீடைலா. லிசன் கேர்ஃபுல்லி ஸ்டூடெண்ட்ஸ். செட் ஆஃப் ஆல் ரியல் நம்பர்ஸ், நீங்க எல்லா ரியல் நம்பர்ஸ் எடுத்துக்கணும், கிரேட்டர் தென் ஜீரோ. ஸோ ஜீரோக்கு மேல, அதாவது கிரேட்டர் தென் ஜீரோனா ஜீரோ எடுக்கக்கூடாது, தட் இஸ் த மீனிங். கிரேட்டர் தென் ஆர் ஈக்குவல் டு ஜீரோங்கிற வேர்ட் இங்க இருந்திருந்தா நீங்க ஜீரோவே எடுத்துக்கலாம், ஜீரோட பெரிய நம்பர் எல்லாமே ரியல் நம்பர்ஸ் எடுத்துக்கலாம் அர்த்தம். பட் இங்க ஹியர் ஒன்லி கிரேட்டர் தென் ஜீரோ. ஸோ ஜீரோ எல்லாமே ஜீரோக்கு அடுத்த நம்பர், பெரிய நம்பர் எதுவோ அதுல இருந்து நீங்க எல்லா ரியல் நம்பர்ஸும் எடுத்துக்கணும். அப்ப ஜீரோக்கு அப்புறமா அடுத்த நெக்ஸ்ட் ரியல் நம்பர் யாருனாலையும் சொல்ல முடியாது இந்த வேர்ல்டுல பாத்தீங்கன்னா. ஆஃப்டர் ஜீரோ வாட் இஸ் நெக்ஸ்ட் ரியல் நம்பர்னு யாருனாலையும் சொல்ல முடியாது, பிகாஸ் ஜீரோக்கு அப்புறம் நீங்க ஜீரோ பாயிண்ட் ஒன் சொன்னீங்க சொன்னா நான் ஜீரோ பாயிண்ட் ஜீரோ ஒன் சொல்லுவேன். ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து நாட் ஒரு பர்டிகுலர் நம்பரா சொல்லவே முடியாது, அதுக்காக யூஸ் பண்றதுதான் நம்ம இன்டர்வல்ஸ். சோ இப்ப பாத்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டா ரொம்ப சிம்பிள், இல்ல வேர்டுல எழுதி காட்டணும், வேர்டுல இப்படி சொன்னா ஒரு மீனிங் புரிய வருது. ஸோ கிரேட்டர் தென் ஜீரோ, அப்ப ஜீரோட பெரிய நம்பர்ஸ் எல்லாத்தையும் எடுத்துக்கணும். நீங்க ஜீரோட பெரிய நம்பர்னு உடனே நீங்க என்ன பண்ணிடக்கூடாது சார், ஒன் டூ த்ரீ அப்படி சொல்லிடக்கூடாது. அது மட்டும் கிடையாது, ரியல் நம்பர்ஸ்ங்கிறது அது மட்டும் கிடையாது. ஜீரோக்கு ஒன்னுக்கு இடையில பாத்தீங்கன்னு சொன்னா இன்ஃபினைட், ஜீரோக்கு ஒன்னுக்கு இடையிலே இன்ஃபினைட் நம்பர்ஸ் இருக்கு. நம்ம ஜீரோ வர கிரேட்டர்னா ஒன்ல இருந்து நீங்க எடுத்துடக்கூடாது, ஒன் டூ த்ரீ அது ஒன்லி நேச்சுரல் நம்பர்ஸ். பட் இன்டர்வல்ஸ்னா என்னன்னு சொன்னா கிரேட்டர் தென் ஜீரோல இருக்கிற எல்லா நம்பர்ஸும் நீங்க எடுக்கணும்னு அர்த்தம். செட் ஆஃப் ஆல் ரியல் நம்பர்ஸ் கிரேட்டர் தென் ஜீரோ, ஹவு டு ரெப்ரசென்ட் யூசிங் திஸ் நம்பர் லைன் மீன்ஸ். இப்ப நான் கிரேட்டர் தென் ஜீரோனா ஜீரோட பெரிய நம்பர்ஸ் எல்லாம் எடுத்துக்கணும். அப்ப அது எங்க இருக்குன்னா ஜீரோக்கு பக்கத்துல இருந்து எல்லா நம்பர்ஸும். ஸோ ஜஸ்ட் ஐ மென்ஷன் பண்ணி காட்டுறேன் பாருங்க, திஸ் இஸ் மைனஸ் இன்ஃபினிட், திஸ் இஸ் பிளஸ் இன்ஃபினிட். ஸோ ஜீரோக்கு பக்கத்துலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணி ஜஸ்ட் ஒரு கிராஸ் லைன் மாதிரி நான் ட்ரா பண்ணியிருக்கேன். இந்த எல்லா நம்பர்ஸை தான் அவங்க வேர்டிங்கில் சொல்கிறாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி காட்ட முடியும். திஸ் இஸ் கால்டு இன்டர்வல்ஸ், இதுவும் இன்டர்வல்ஸ் தான் பட் நம்பர் லைனில் நான் காட்டுறேன். இல்லைன்னா இந்த மாதிரி காட்டலாம், அதாவது இன்டர்வலாக காட்டலாம், இந்த மாதிரி ஓப்பன் ப்ராக்கெட் போட்டு காட்டலாம், இல்லைன்னா இந்த மாதிரி க்ளோஸ்டு ப்ராக்கெட் போட்டு காட்டலாம். சார் எப்போ சார் க்ளோஸ்டு ப்ராக்கெட் போடலாம், எப்போ சார் ஓப்பன் ப்ராக்கெட் போடலான்னு சொன்னால், இப்போ கிரேட்டர் தென் ஜீரோ வந்துச்சுன்னா அங்கே இடத்துல ஓப்பன் ப்ராக்கெட் தான் போடணும். எப்பவுமே இந்த மைனஸ் இன்ஃபினிட் அப்படிங்கிறது ஒரு நம்பரே கிடையாது, பின்னாடி அதுல ஒரு பாயிண்டா வரும். ஸோ இன்ஃபினிட் ஜஸ்ட் அது ஜஸ்ட் ஒரு சிம்பிள், அதாவது கடைசி வரைக்கும் ரைட் சைட்ல கடைசி வரைக்கும் இருக்கிற நம்பர்ஸ் டினோட் பண்றது. அதனால எப்பவுமே இன்ஃபினைட் ஒரு நம்பராகவே எடுத்துக்கூடாது. தேர்ஃபோர் இன்ஃபினிட் எப்போ வந்தாலும் யூ ஹாவ் டு யூஸ் திஸ் ஓபன் பிராக்கெட். அப்படியே என்ன அர்த்தம், இன்ஃபினைட் தவிர அதுக்கு முன்னாடி வரைக்கும் அர்த்தம், இங்க ஜீரோவை தவிர அதுக்கப்புறம் அர்த்தம். இந்த மாதிரி போட்டாவே ஃபர்ஸ்ட்ல இருக்கிற நம்பர் லோயஸ்ட் நம்பரா போடணும், செகண்ட் கம்மாக்கு அப்புறம் அடுத்த நம்பர் வந்து பாத்தீங்கன்னா ஹையஸ்ட் நம்பரா போடணும். பாத்தீங்க ஃபார் எக்ஸாம்பிள் சி ஹியர் 5,7, 5 இஸ் ஸ்மால் நம்பர் கம்பேர் தென் 7. ஹியர் 1 இஸ் ஸ்மால் நம்பர் கம்பேர் தென் 3, 1 இஸ் ஸ்மால் நம்பர் கம்பேர் தென் 2. ஸோ இந்த மாதிரி தான் ரைட் பண்ணணும் ஃபர்ஸ்ட் கண்டிஷன். அண்டு இந்த 0,∞ போட்டா இந்த இடத்துல நீங்க இதை வந்து பாயிண்டா டினோட் பண்ணிடக்கூடாது. நீங்க கிராஃப் ஷீட்ல 1,3, 1,4, 5,7 அந்த மாதிரி இது கிடையாது. இதுக்கு திஸ் இஸ் கால்டு இன்டர்வல்ஸ். இன்டர்வல்ஸ் கான்செப்ட் கொடுத்தாங்கன்னா இதோட மீனிங் என்னன்னா ஜீரோக்கும் இன்ஃபினிட்டுக்கு இடையில இருக்கிற எல்லா நம்பர்ஸும் அர்த்தம். இதுல இந்த நான் மார்க் பண்ணி கொடுத்துருக்குது. சரி இங்க ஏன் சார் சர்க்கிள் இப்படி போட்டிருக்கீங்க, ஓ மாதிரி போட்டிருக்கீங்கன்னா திஸ் இஸ் கால்டு அன்ஃபில்டு சர்க்கிள், திஸ் இஸ் கால்டு அன்ஃபில்டு சர்க்கிள், திஸ் இஸ் கால்டு ஃபில்டு சர்க்கிள். ஃபில்டு சர்க்கிள் எப்போ யூஸ் பண்ணோம்னா, சப்போஸ் இங்கே கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு ஜீரோன்னு வேர்டு கொடுத்துருந்தாங்கன்னா நான் இங்கே ஃபில்டு சர்க்கிள் யூஸ் பண்ணியிருப்பேன். பாருங்க அடுத்த சம் பார்த்தீங்கன்னா செட் ஆஃப் ஆல் ரியல் நம்பர்ஸ் கிரேட்டர் தென் 5 அண்ட் லெஸ் தென் 7. இதை மேத்தமெட்டிக்கலாக இன்டர்வல்ஸில் எப்படி பண்ணால் 5,7 போட்டு ஓப்பன் பிராக்கெட் போட்டால் விச் இஸ் கிரேட்டர் தென் 5. இதுக்கு என்ன அர்த்தம்னா கிரேட்டர் தென் 5 லெஸ் தென் 7. செவனுக்கு ஃபைவ்க்கும் செவனுக்கு எடுக்கிற எல்லா நம்பர்ஸ் இன்டர்வல்ஸாக எடுத்துக்கணும்னு அர்த்தம் திஸ் பிராக்கெட். நீங்கள் இதை யூஸ் பண்ணீங்கன்னு சொன்னால் நெக்ஸ்ட் சி ஹியர் செட் ஆஃப் ஆல் ரியல் நம்பர்ஸ் எக்ஸ், எக்ஸ்ங்கிறது எல்லா ரியல் நம்பர்ஸும் எப்படி இருக்குன்னு சொன்னா எக்ஸ் இஸ் கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு 1, எக்ஸ் இஸ் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு 3. ஸோ இந்த கான்செப்டை மேத்தமெட்டிக்கலாம் இன்னொரு டைப்ல எழுதுனா இப்படி எழுதலாம் இன்டர்வல்ஸ்ல. இதுவும் இன்டர்வல்ஸ் தான், இதுவும் இன்டர்வல்ஸ் தான், இல்லை இந்த மாதிரி நம்பர் லைன்ல இன்டர்வல்ஸ் நம்ம ரெப்ரசென்ட் பண்ண முடியும். தேர்ஃபோர்
in the closed bracket pottingna parunga less than or equal to x is less than or equal to 3 x is greater than or equal to and the equal to kaga in the closed bracket use pandrom veru less than greater than vanda mattum in the closed bracket use pannam open bracket use pananum next pathinga sonna inge x is greater than 1 so open bracket x is less than or equal to 2 therefore closed bracket so in the concept neenga theliva purinjukinga first so this is called intervals intervals namma inda model layum polalam inda model layum represent pannalam indha maari number line layum represent pannalam so indha maari nariya way irukku idhula oru sila vishayam just extra oru sila information kudukranga adha enna na infinite intervals na enna indha maari infinite minus infinity or plus infinity edho onnu involve aana avladhan mathodi onnume kediyadhu அதாவது பாத்தீங்கன்னா இந்த 0 கமா இன்ஃபினிட்டி கடையில இன்ஃபினிட் நம்பர்ஸ் இருக்கு 5 கமா 7 இந்த ரெண்டு நம்பர் கடையிலயே இன்ஃபினிட் நம்பர்ஸ் இருக்கு சோ இது எல்லாமே இன்ஃபினிட் நம்பர்ஸ் இருக்கக்கூடிய இன்டர்வெல்ஸ் தான் பட் இந்த இதுக்கு பேர் இந்த இன்டர்வெல்ஸ்க்கு பர்టిక్యులரா ஒரு நேம் வச்சிருக்காங்க தட் இஸ் இன்ஃபினிட் இன்டர்வெல் ஆனா அதோட மீனிங் இதுக்கு மட்டும் தான் இன்ஃபினிட் எலிமெண்ட் இருக்குன்னு அர்த்தம் கிடையாது இதுக்கு இன்ஃபினிட் எலிமெண்ட்ஸ் தான் இந்த ரெண்டு கடையில இன்டர்வெல்ஸ்ல இன்டர்வெல்ஸ்னாவே இன்ஃபினிட் எலிமெண்ட்ஸ் தான் இருக்கு அதல எந்த சேஞ்சும் கிடையாது பட் பர்టిక్యులரா இந்த இன்ஃபினிட் சிம்பல் இன்வால் ஆகுற இன்டர்வெல்ஸ்க்கு எல்லாம் என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா இன்ஃபினிட் இன்டர்வெல்ஸ் இந்த இன்ஃபினிட் சிம்பல் இன்வால் ஆகாத இதுக்கெல்லாம் இந்த மூணுக்குமே பார்த்தீங்க செகண்ட் தேர்ட் फोर्थ எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபைனட் இன்டர்வெல்ஸ் னு பேர் வச்சிருக்காங்க நீங்க ஃபைனட் இன்டர்வெல்ஸ் னு பேர் வச்சங்காட்டி இதுக்கு இது ரெண்டு கடையில இருக்கற நம்பர் ஆஃப் நம்பர்ஸ் வந்து ஃபைனட் னு சொல்லி மீனிங் கிடையாது அப்படிக்கெல்லாம் மீனிங் கிடையாது ஜஸ்ட் இன்டர்வெல்ஸ்க்கு நேம் தட்ஸ் ஆல் ஸ்டூடண்ட்ஸ் இன் திஸ் பாராகிராஃப் see here இப்ப நம்ம இதுதான் இப்ப எழுதி காமிச்சோம் 0 கமா இன்ஃபினிட்டி 5 கமா 7 க்ளோஸ்டு பிராக்கெட் ஆஃப் 1 கமா 3 ஓபன் பிராக்கெட் கமா 1 ஓபன் பிராக்கெட்ல ஃபர்ஸ்ட் இருக்கு 1 கமா க்ளோஸ்டு பிராக்கெட்ல 2 இருக்கு சோ இத இப்பதான் எழுதி காமிச்சோம் இதுக்கு இன்னொரு ரெண்டு டைப் ஆஃப் நேம் கொடுக்கறாங்க இப்பதான் ரெண்டு டைப் ஆஃப் நேம் பார்த்தோம் தட் இஸ் ஃபைனட் இன்டர்வல் இன்ஃபைனட் இன்டர்வல் அதாவது இந்த இன்ஃபைனட் சிம்பல் இன்வால் ஆனா தட் இஸ் இன்ஃபைனட் இன்டர்வல் அது இன்வால் ஆகாத மீதி மூணுமே ஃபைனட் இன்டர்வல்ஸ் நேம் பார்த்தோம் ஜஸ்ட் ஒரு டைப் தான் அதே மாதிரி இங்க வந்து க்ளோஸ்டு இன்டர்வல் ஓபன் இன்டர்வல் ரெண்டு டைப் அப்படினா என்னன்னு சொன்னா ஒண்ணுல ரொம்ப சிம்பிள் ரெண்டு பக்கமே பிராக்கெட் ஓபன் பிராக்கெட் இருந்தா திஸ் இஸ் கால்ட் ஓபன் பிராக்கெட் ஓபன் பிராக்கெட் இருந்தா திஸ் இஸ் கால்ட் ஓபன் இன்டர்வல் திஸ் இஸ் கால்ட் ஓபன் இன்டர்வல் திஸ் இஸ் கால்ட் க்ளோஸ்டு இன்டர்வல் டூ சைடுலயே போத் சைடுலயே க்ளோஸ்டு சிம்பிள் அதாவது பிராக்கெட் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைப்ல இருந்துச்சுன்னா திஸ் இஸ் கால்ட் க்ளோஸ்டு இன்டர்வல் அதான் சொல்ல வராங்க இந்த பேராகிராஃப்ல அப்ப இது என்ன சார் ஒரு பக்கம் ஓபன் இருக்கு ஒரு பக்கம் க்ளோஸ்டு இருக்குன்னா நெய்தர் ஓபன் நார் க்ளோஸ்டு இன்டர்வல்ஸ் சொல்லி இதுக்கு இருக்காங்க ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி இன்ஃபினிட் இஸ் நாட் அ நம்பர் தட் இஸ் ஒன் இம்பார்ட்டன்ட் கான்செப்ட் இப்போ டைப்ஸ் ஆஃப் இன்டர்வெல்ஸ்ல அவங்க ஒரு விஷயத்தை பத்தி கொடுத்துருக்காங்க அது என்னன்னு பார்க்கலாம் ஸோ நம்ம இப்போதான் சொன்னோம் ஒரு கான்செப்ட் நீங்க வந்து ரியல் நம்பர்ல எந்த ரெண்டு நம்பர் வேணா எடுத்துக்கலாம் ஏ கமா பி எலமெண்ட் ஆஃப் ரியல் நம்பர் பட் ஏ லெஸ் தென் பியா இருக்கணும் ஃபார் எக்ஸாம்பிள் இங்க ஏ கமா பி எழுதுறேன்னு சொன்னா ஏ லெஸ் தென் பியா இருக்கணும் ஏ ஸ்மால் நம்பரா இருக்கும் கம்பேர் தென் பி ஸோ அப்படிதான் இன்டர்வெல்ஸ் டினோட் பண்ணணுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான பாயிண்ட் அடுத்து அன்ஃபில்டு சர்க்கிள்னா என்ன ஃபில்டு சர்க்கிள்னா என்னன்னு இப்போதான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் நவ் ஃபைனட் ஏன் இதுக்கெல்லாம் பேர் ஃபைனட் வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன் ஏன்னா இந்த இன்ஃபினட்டுங்கிறது பாருங்க இங்க இதெல்லாம் இன்ஃபினைட் பேர் வச்சிருக்காங்க இன்ஃபினட் இன்ஃபினட் மைனஸ் இன்ஃபினட் இன்வால் ஆனா அது இன்ஃபினைட் அவ்வளவுதான் இன்டர்வல் ஃபைனட் இன்டர்வல்னா அந்த ஃபைனட் அதாவது இன்ஃபினிட்டி பிளஸ் இன்ஃபினிட் மைனஸ் இன்வால் ஆகாத எல்லாமே என்னதான் நம்ம வந்து ஃபைனட்டுங்கிறோம் அவ்வளவுதான் அதே மாதிரி இதை வந்து ஓப்பன் பிராக்கெட் ரெண்டு பக்கம் ஓப்பன் பிராக்கெட் இது ரெண்டு பக்கம் க்ளோஸ்டு பிராக்கெட் ரெண்டு பக்கம் ஓப்பன் பிராக்கெட்னா எக்ஸ் வேல்யூ வந்து கிரேட்டர் தென் ஏ லெஸ் தென் பி அதை நம்பர் லைன்ல எப்படி டினோட் பண்றதுன்னா ஏ இங்க பி போட்டுட்டு ரெண்டு பக்கமே அன்ஃபில்டு சர்க்கிள் போடணும் அன்ஃபில்டு சர்க்கிள் போட்டால் என்ன அர்த்தம்னு சொன்னா இந்த ஏங்கிறது எடுத்துக்கூடாது பின்னு எடுத்துக்கூடாது பட் இடையில இருக்கிற எல்லா ஆன்சரும் எடுத்துக்கலாம்னு மீனிங் இதே தான் ஒவ்வொன்றுக்கு மாத்தி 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 போட்டிருப்பாங்க இந்த இடத்துல பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டுமே க்ளோஸ்டுனா x is greater than or equal to a x is less than or equal to b கொடுத்திருப்பாங்க சோ பாத்தீங்க இங்க ஃபில்ட் சர்க்கிள் இங்க ஃபில்ட் சர்க்கிள் யூஸ் பண்ணிருப்பாங்க இந்த ஃபில்ட் சர்க்கிள் பார்த்தா நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் ஃபியூச்சர்ல நமக்கு இது எல்லாமே யூஸ் ஆகும் இனி போக போக எல்லா எக்சர்சைஸ்லயும் தட் இஸ் இன்குளூடிங் a அண்ட் இன்குளூடிங் b இடையில இருக்கிற எல்லா நம்பரையும் சேர்த்து எடுத்துக்கணும் தட் இஸ் தி மீனிங் அதே மாதிரி ஒன் சைடு ஓபன் பிராக்கெட் ஒன் சைடு க்ளோஸ்டு பிராக்கெட் கொடுத்தா ஒன் சைடு ஓபன் இன்டர்வல் சாரி அன்ஃபில்ட் சர்க்கிள் அனதர் ஒன் சைடு வந்து பாத்தீங்கன்னா ஃபில்ட் சர்க்கிள் யூஸ் பண்ணனும் இங்கெல்லாம் வந்து லைன் செக்மெண்ட் யூஸ் பண்ணாங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா தெரியும் பட் இங்க பாருங்க அதுவே என்ன பண்ணிருக்காங்க சொன்னா ஏக்கமா இன்ஃபினிட்டுங்காட்டி ரே யூஸ் பண்ணிருக்காங்க ஒன் சைடு வந்து பாத்தீங்கன்னா ஏ தான் யூஸ் பண்ணிருக்காங்க பி போடவே இல்லை அதுக்கு ரே யூஸ் பண்ணிட்டாங்க ஏரோ மார்க் அப்படின்னா போயிட்டு ஏ இருக்குன்னு அர்த்தம் பட் இன்க்ளூடிங் ஏவா நோ நாட் இன்க்ளூடிங் ஏ அதான் இந்த இடத்துல ஓபன் பிராக்கெட் ஸோ இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க சில சில கான்செப்ட்ஸ் எல்லாம் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க ஸோ இந்த டேபிள்ஸையும் ஒரு தடவை நீங்க ஜஸ்ட் பாத்துக்கங்க அவ்வளவுதான் ரியல் நம்பர்ஸ்
கேபிட்டல் ஆர் மைனஸ் எடுத்து பிளஸ் பண்ணிட்டு நம்ம கேபிட்டல் ஆர் ரியல் நம்பர்ஸ் சொல்றோம். அதுக்கு ஜஸ்ட் இந்த மாதிரி ஒரு லைன் போட்டா இனஃப். அதான் சோ இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு தடவை கோ த்ரூ பண்ணிக்கங்க ஸ்டூடெண்ட்ஸ். நவ் ட்ரை டு ரைட் த ஃபாலோயிங் இன்டர்வல்ஸ் இன் சிம்பாலிக் ஃபார்ம். சோ இந்த மாதிரி ரைட் பண்ண சொல்றாங்க. இது உங்களுக்கு ரொம்ப ஈஸி தான், ஒன்றும் பெரிய கஷ்டம் கிடையாது. எக்ஸ் வேல்யூஸ் கிரேட்டர் தன் ஆர் ஈக்குவல் டு மைனஸ் டூ, எக்ஸ் வேல்யூஸ் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு ஜீரோ. இப்படி தான் நீங்க ரீட் பண்ணணும். எக்ஸை பத்தி தான் நீங்க பேசணும். ஸோ எக்ஸ் அப்படிங்கிறது ஜீரோ ஜீரோட கம்மியா இருக்கும், எக்ஸ் அப்படிங்கிறது மைனஸ் டூவோட அதிகமா இருக்கும். ஏன்னா ஈக்குவல் டு சிம்பிள் இருக்கு. ஸோ யூ கேன் யூஸ் க்ளோஸ்டு பிராக்கெட் போத் சைடு மைனஸ் டூ கமா ஜீரோ, தட் இஸ் த ஆன்சர். சிமிலர்லி யூ கேன் சி அதர் சம்ஸ் ஆல்சோ. பாருங்க அதர் சம் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான், இங்கே ரெண்டு பேருக்குமே ஓப்பன் பிராக்கெட் வரணும். ஏன்னா எக்ஸ் இஸ் கிரேட்டர் தன் ஜீரோ லெஸ் தென் எயிட். ஸோ ஜீரோ கமா எயிட் ஓப்பன் பிராக்கெட். இயர் பார்த்தீங்கன்னா எக்ஸ் இஸ் கிரேட்டர் தன் மைனஸ் எயிட் பட் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு மைனஸ் டூ. ஸோ இந்த பக்கம் க்ளோஸ்டு பிராக்கெட், இந்த பக்கம் ஓப்பன் பிராக்கெட். ஹியர் எக்ஸ் இஸ் லெஸ் தன் ஆர் ஈக்குவல் டு நைன், எக்ஸ் இஸ் கிரேட்டர் தன் ஈக்குவல் டு மைனஸ் ஃபைவ். ஸோ யூ கேன் யூஸ் திஸ் லைக் திஸ். ஸோ இவ்வளோதான் இன்டர்வல்ங்கிறது ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். தட்ஸ் ஆல்.